Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakya Sakshuranmilitamena Tasmai Sri Gurave Namaha. He Krishna Karuna Sindho Deenabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radha Vrindavaneshwari Rishabhanu Sute Devi Pranamami Haripriye. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadara Sri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 8வது அத்தியாயம் பார்க்க போறோம். 8வது அத்தியாயம் பார்க்கறதுக்கு முன்னாடி 7வது அத்தியாயத்துல என்ன சொன்னாங்க அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடையுதல், எப்படி பகவான் அடையுதல். இந்த அத்தியாயத்துல தான் நம்ம எந்த சமயத்துல இறந்து போனார், அது எல்லாருக்கும் கிடையாது, யோகிகள் பத்தி தான் இங்க சொல்றாங்க. யோகிகள்னா எந்தெந்த சமயத்துல யார் எப்படி எப்படி இறந்து போறாங்களோ அவங்க இந்த ஜடபூமிக்கு திரும்பி வருவதில்லை அப்படின்றத சொல்றாங்க. ஏழாவது ரிவிஷன் பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது அப்படின்ட்டு சொன்னாங்க. பகவானை யாரை தெரிஞ்சினாலும் கொஞ்சம் முழுமையா நம்மளுக்கு தெரியணும். இதனால நம்மளுக்கு பகவானை பத்தி தெரியல அப்படின்னா கூட நம்ம இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கத்துட்டு இருக்கோம் அப்படின்னு போது அவரை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சொல்றோம். முழுமைனா எப்படி அப்படின்னா வரக்கூடிய ஸ்லோகங்கள் அத்தனையும். இப்போ 6வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம கர்மயோகம் பார்த்தோம். 7ஆவதுல இருந்து 12வது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பக்தி யோகம் பத்தி சொல்றாங்க. அப்புறம் 13ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஞான யோகம் பத்தி சொல்றாங்க. சோ இதுல எல்லாத்துலயுமே என்ன அப்படின்னா எல்லாமே பகவானை பத்தி தான். சோ நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா ஒரு சாப்டர்லயும் ஒரு விஷயம் பகவானை பத்தி சொல்றாங்க. ஜாஸ்தி சொல்றது எதுல அப்படின்னா பக்தி யோகம் நம்மளுக்கு பெருகணும் அப்படின்னா நம்மளுக்கு அவரை பத்தி நிறைய தெரியணும். அப்பதான் இன்னும் பக்தி செலுத்துறதுக்கு நம்மளுக்கு ஏதுவா இருக்கும். எப்பவுமே என்ன அப்படின்னா ஒருத்தரை பத்தி நம்மளுக்கு இப்போ அம்மா அப்பாவை பத்தி நம்மளுக்கு கூடவே இருக்கும். நம்மளுக்கு ஜாஸ்தி பத்தி தெரியாது. என்ன அப்படின்னா ஒரு சில சமயம் என்ன அம்மாவோட பர்த்டே எனக்கு தெரியாது, அப்பாவோட பர்த்டே தெரியாது, வெட்டிங் டே தெரியாது அப்படின்னு இருக்கும்போது ஸோ அப்பெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லும் போது, அம்மாவோட ரிலேஷன் யாராவது சொல்லும் போது நம்மளுக்கு அப்போ கஷ்டமா இருக்கும். தெரியலையே அப்படின்னு, கூடவே இருக்கும் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு. சோ நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்றோம். அம்மா நிறைய நம்மளுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க, அப்பாவும் கொடுப்பாங்க. பட் நம்மளுக்கு அந்த சமயத்துல ஏற்புடையதா இருக்காது. அப்ப எப்ப அவங்க இங்க இருந்து கிளம்புறாங்களோ அந்த சமயத்துல நம்ம அவங்கள பத்தி எல்லாமே எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டு தெரியும் போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ அம்மா கூடவே இருந்தாங்களே, அவங்கள பத்தி நம்ம தவற விட்டுட்டோமே அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தோணும். அதனால இருக்கும்போது நம்ம நல்லா அவங்கள தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றது. இங்க பகவானை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் தான் நம்மள எல்லாமே படைத்தார் அப்படின்றது எல்லா நம்ம நான் ஒரு இது நினைச்சு பார்க்கணும். என்ன அப்படின்னா
நம்மளால ஒரு சின்ன ஒரு புழுவை கூட நம்ம கிரியேட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு செடியை கூட நம்மளால வந்து கிரியேட் பண்ண முடியாது. செடி வந்து நம்மளாவே கிரியேட் பண்றதுன்றது வேற. அடுத்தது வந்து இல்லையே நான் எங்க வீட்டுல நிறைய செடி வச்சிருக்கேனே அப்படின்னும் போது சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்க வீட்டுலதான் நிறைய செடி வச்சிருக்கேன், அதை நான் கிரியேட் பண்ணினேன். நீ வந்து கிரியேட் பண்ணல, எங்க இருந்தோ ஒரு செடியை கொண்டு வந்து நீ வச்சுட்டு அது வந்து முளைக்கிறது, அது வந்து துளிர் விடுறது அப்படின்றது நம்ம வந்து பாக்குறோம். நீ யாருமே எங்க இருந்துமே எடுக்கக்கூடாது, பூமியில இருந்து எதுவுமே எடுக்கவே கூடாது, எந்த ரா மெட்டீரியலும் எடுக்கவே கூடாது. சோ அப்போ வந்து நம்ம வந்து சொல்லலாம், நான் வந்து இதை நான் வந்து கிரியேட் பண்ணேன் அப்படின்னு. அந்த மாதிரி யாருமே இது வரைக்கும் வந்து வரவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ அதனாலதான் பகவான் அது எல்லாமே கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். அவரை பற்றியான முழு அறிவு நம்மளுக்கு தெரியணும். பொருள் மற்றும் இந்த உலகத்துல எப்படி அப்படின்றதும் ஆன்மீக ஆற்றல்கள் இது எல்லாத்துக்குமே ஆதாரம் யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து கிருஷ்ணர் தான் வந்து ஆதாரம். சோ இப்ப வந்து ஒரு உயிர் வாழி வந்து அவனுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களுக்காக என்ன பண்றாரு பகவான் ஜட இயற்கையை வந்து படைத்தார். ஜட இயற்கையை படைத்து எல்லாமே இதுல இருந்து கொடுத்தாரு. அதுக்கு லைட்டு ஹீட் கொடுக்கணும், அப்புறம் வந்து ஈவினிங் ஆன வெளிச்சம் தரணும் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாரு. சோ இதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு வேணும், ஒருத்தருக்கு வந்து இதெல்லாம் வேணும் அப்படின்னா அது அத்தனையும் ப்ரொவைட் பண்ணியாச்சு அப்படின்னா அவர் தான் வந்து கடவுள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு இதுலயும் வந்து அவர் வந்து நம்மளுக்கு வந்து குறை வச்சது வந்து கிடையவே கிடையாது. இதுக்கே நம்ம வந்து பகவானுக்கு 1000 தரம் வந்து 1000 தரம் கூட கோடானு கோடி தரம் வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து நன்றியை வந்து செலுத்தணும். 3 முறைகள், அதாவது நம்ம சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இத எப்படி வந்து பகவான் வந்து கட்டுப்படுத்துகிறார். அவர்தான் வந்து கிரியேட் பண்ணினாரு. பட் அவருக்கு வந்து அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர் அப்படின்றது சொல்லலாம். அடுத்தது வந்து யாரெல்லாம் பகவான வந்து சரணடைவது கிடையாது அப்படின்னா, நம்ம 4 பேர்கள்ல வந்து பார்த்தோம். ஒண்ணு வந்து துரோகிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு பகவான். துரோகிகளுக்கு அறிவு வந்து கிடையாது. அது தவிர வந்து பாத்தீங்க அப்படின்னா துஷ்கிருத்தினோன்னு துஷ்டர்கள், அதாவது துரோகிகள்னு கூட வந்து சொல்லலாம். நராதமா, இந்த எல்லா இதுக்குமே கீழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் வந்து முட்டாள்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுர குணமுடையவர்கள். இவங்க 4 பேரும் வந்து பகவானை வந்து சரணடைய மாட்டார்கள். யார் வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைவார்கள் அப்படின்னா யார் வந்து ரொம்ப துயருற்றோர்கள் நமக்கு யாருக்காவது ரொம்ப துயரம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் நம்ம வந்து பகவானை வந்து வேண்டி வந்து கும்பிடுவோம். போய் கோயிலை சுத்தி வருவோம், எண்ணெய் நெய் தீபம் விடுவோம், அப்புறம் வந்து சனிக்கிழமை இது போயிட்டு வருவோம். இதெல்லாமே நம்ம வந்து பண்ண ஆரம்பிப்போம். சோ துயருற்றோர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வம் வேண்டுவோம். செல்வம் வந்து நிறைய எனக்கு பணம் வேணும் அப்படின்னும் போது நம்ம ஒரு ஒரு கடவுளை வந்து நம்ம இவரை வந்து தேவனை வந்து வழிபடுவோம். தேவியோ வந்து வழிபடுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வந்து கேள்வியுடையோர்னா பகவானுக்கு அந்த மாதிரி கை இருக்கா, அவர் எப்படி வந்து சாப்பிடுவாரு, அவர் எங்க இருந்து வந்து எங்க இருக்காரு, அதெல்லாம் நம்ம வந்து கேள்வி கேட்டுட்டே இருப்போம். பகவானை பத்தி கேள்வி கேட்கறது வந்து ஒரு சில பேர் கேட்கிறவங்கள டோன் வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வந்து சும்மா கிண்டலுக்காக கேட்கறாங்களா இல்ல வேணும் தெரிஞ்சுக்கணும்னு கேட்கறாங்களா அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சோ இது இது அடுத்தது வந்து கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞானிகள்னா கிருஷ்ணரை பத்தி வந்து அறிவு இருக்கோ அவங்க வந்து சுத்த சத்துவத்துக்கு வந்து போயிருப்பாங்க. அவங்க பகவானை அடைவதுதான் அவங்களோட இலக்காக இருக்கும். சோ இப்பேற்பட்டவர்கள் அனைவரும் வந்து பகவானை வந்து சரணடைவார்கள். அறிவில்லாத மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவர்களை சரணடைவார்கள். ஏன் தேவர்களை? இந்த டெம்பரரி ஹாப்பினஸ்க்காக அவங்க வந்து தேவர்கிட்ட வந்து சரணடைவார்கள். ஆள்மாறாட்டம் செய்பவர்கள், அதாவது நாத்திகவாதிகள்னு வந்து இருக்காங்க. அது தவிர வந்து பகவானுக்கு உருவம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த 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 வகையை வந்து சேர்ந்தவர்கள். கிருஷ்ணரின் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். சோ நம்மளுக்கு எல்லாமே வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு. பட் நம்ம எல்லாருமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ அவரை வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரை நம்ம அணுகி அவர் அவரை வந்து நிறைய அவருடைய ரூபங்கள், அவருடைய நாமங்கள், அவருடைய லீலைகள், அப்புறம் வந்து அவருடைய திவ்ய என்ன சொல்றது அந்த ஐஸ்வர்யங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சின்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து குழப்பம் அப்படின்றது இல்லாத இருக்கும். இங்க வந்து அந்த குழப்பம் வந்து 7வது அத்தியாயத்திலேயே அவர் வந்து அஹ் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா 8வது அத்தியாயத்துல அவரு நிறைய வந்து கேள்வி கேட்கிறாரு அர்ஜுனன். அதுக்கு பகவானும் வந்து விடையளிக்க 8வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து 8 கேள்விகள் வந்து கேட்கிறாரு.
என்னென்ன அப்படின்னா ஆதிபூதம்னா என்ன, ஆதி தெய்வம்னா என்ன, அப்புறம் யார் இதுக்கு தலைவர், எல்லா யஜ்யங்களுக்கும் யார் தலைவர், அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சோ அடுத்தது இறந்த காலத்தில் எப்படி பகவான் நான் எப்பவுமே பகவானை சாண்ட் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட இதெல்லாம் சாண்ட் பண்ணிட்டே இருக்கேன். பகவானையே நாமத்தை சாண்ட் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா எனக்கு சப்போஸ் எனக்கு இறக்கக்கூடிய தருவாய் இருந்தது அப்படின்னா, நான் எப்படி பகவானை நினைவில் கொள்ளுதல் அப்படின்னும் போது, பகவான் எப்பவுமே நீ 24/7 365 டேஸும் நீ என்னையே தொழுதுன்னு இருந்த, என்னையே நினைச்சுட்டு இருந்த, என் நாமத்தையே சொல்லிட்டு இருந்த அப்படின்னா, கடைசி நேரத்துல அவர் பாப்பாரு, எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்காரு அவரு. அந்த அக்கௌண்ட்டை என்ன பண்றாரு அவர் எடுத்து பார்த்துட்டு, ஓ இவன் எல்லா நாளும் எந்த நாளுமே தவறவே இல்லை, அதனால இவனை இறக்கும் தருவாயில நாமளே போய் நின்றுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே நின்றுருவாரு. அதுதான் இங்க சொல்றாரு. யோக மிஸ்ர பக்தியில் ஓம் இது ஏகாட்சரம் பிரம்மா. சோ யோக மிஸ்ர பக்தியில் கிருஷ்ணாவை எப்படி நினைவு கொள்வது. யோக மிஸ்ரா அப்படின்றது டாப் மோஸ்ட் யோகிகள்லாம் எப்படி பகவான் ஞாபகம் வச்சுப்பாங்க. என்ன பண்றாங்க அவங்க தனிமையான இடத்துல இது என்ன காற்று புகாத மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எப்படி அகல் விளக்கு அணையறது இல்லையோ, அந்த மாதிரி இடத்துல அவங்க தன்னையே அங்க தன் உணர்வு பெற்று அவங்க இது தியானம் பண்றாங்க பாருங்க. அவங்களுக்கு பகவானை எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்காங்க தூய பக்தியால். அதுதான் தூய பக்தி அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரியணும். என்ன அப்படின்னா, இது எல்லாம் இந்த நாம இருக்கக்கூடிய உலகம் டெம்பரரி அப்படின்றது அர்த்தம். எந்த சமயத்துல எது ஒன்னாலும் நடக்கக்கூடியது. கலியுகம் முடியும் போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரளயம் அப்படியே மூடும். இப்ப ஜலத்தினால பிரளயம் வரும், தண்ணினால பிரளயம் வரும். அடுத்தது பாத்தீங்க ஃபயர்னால வரும், நெருப்புனால அப்படியே கம்ப்ளீட்டா எல்லாமே எரியக்கூடிய இதுகள் உண்டு. அடுத்தது இல்லைன்னா நிலநடுக்கம் மூலமாக வரும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. சோ அதனால எல்லாமே பர்மனன்ட் கிடையாது. எது பர்மனன்ட் அப்படின்னா ஆன்மீக உலகம் தான் பர்மனன்ட். அதுதான் 3 பகுதிகளாக இருக்கு. ஒரு பகுதி தான் ஜட உலகம் அப்படின்றது சொல்லலாம். சோ பொருள் உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது சொல்றேன். பொருள் உலகம் டெம்பரரி, ஆன்மீக உலகம் பர்மனன்ட். இங்க பகவத் சேவையை நம்ம பகவானுக்கு சேவை புரிஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஆன்மீக உலகத்தை அடையலாம். அங்க போய் பகவானுக்கு சேவை செய்யலாம். அங்க பகவானோட இருக்கலாம். இதெல்லாமே பகவானோட இருக்கலாம் அப்படின்னும் போது அதுக்கு அந்த இடமே ரொம்ப தூய்மையானது. அதனால நாம தூய்மையான மனதுடன் பகவானை தொழுதால் பகவான் தன்னிடம் கூட்டி செல்வார். அடுத்தது கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. சோ கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா நம்மளுடைய தூய பக்தி, அனன்ய பக்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த பக்தி நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்றாங்க. இங்க கேள்விகள் கேட்கிறாங்க. அர்ஜுன உவாச்ச அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் மத் யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் அர்ஜுனன் விசாரித்தான், என் ஆண்டவரே, உன்னதமானவரே, பிரம்மம் என்றால் என்ன, சுயம் என்றால் என்ன. சுயனா தானாவே வருது. அடுத்தது பழ நடவடிக்கைகள் என்ன, பழ நடவடிக்கைகள் ரொம்ப முற்காலத்துல நம்ம என்னவாக இருந்தோம், அந்த நடவடிக்கைகள், இந்த பொருள் உள்ள வெளிப்பாடு என்ன, தேவதைகள் என்றால் என்ன, இதை எனக்கு விளக்குங்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. அடுத்தது இன்னும் கேள்விகள் கேட்கிறார். இன்னும் 3 கேள்வி. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞகதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் தேயோஷி நிய ஆத்மபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த தியாக இறைவன் உடலில் எவ்வாறு வாழ்கின்றார்? பகவான் எல்லாருக்குமே எல்லாமே அருள் இருக்காரு இல்லையா, அவர் நம்மளுடைய உடல்ல எவ்வாறு வாழ்கின்றார் அப்படின்ட்டு கேட்கிறார். நீங்க சொல்லுங்க பாக்கலாம், நம்ம உடல்ல எவ்வாறு இருக்காரு? ஹரே கிருஷ்ணா. நம்ம உடல்ல அவர் என்னவா இருக்காரு? நம்ம உடல்ல எதுவா இருக்காரு? நம்ம இதயத்துல யார் இருக்காங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் தான் இருக்காரு. கிருஷ்ணர் அதுதான் சொல்றது. அவர் என்னவா இருக்காரு? பரமாத்மாவா அவரு நம்ம உடல்ல இருக்கின்றார். அவர் எந்த பகுதியில் இருக்கின்றார்? அவர் இறை என்ன பகுதி? இதயத்தில் அந்த பகுதியில அவர் இருக்கின்றார்.
பக்தி சேவையில் ஈடுபடுபவர்கள் தங்களை மரணத்தின் போது எவ்வாறு அறிந்து கொள்வார்கள்? எப்பவுமே பக்தியில இருப்பாங்க, டக்குன்னு அவங்களுக்கு வந்து மரணம் வரும்போது உங்களை எப்படி அறிந்து கொள்வார்கள் அப்படின்ட்டு வந்து கேக்குறேன். சோ இங்க வந்து 8 கேள்விகள். 8 கேள்விகள் என்ன அப்படின்னா, பிரம்மா, பிரம்மம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஜீவாத்மா. பகவான் வந்து பிரம்மாவை தான் முதல்ல படைத்தார். அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா. சோ அவர்லேந்து தோன்றியதுதான் மற்ற ஜீவாத்மாக்கள் அனைத்தும். அதனால பிரம்மம் என்றால் நம்மளுடைய ஜீவாத்மா, அழியாத நம்மளுடைய ஆத்மா வந்து அழியவே அழியாது. நம்ம உடல் தான் வந்து அழியும், ஆத்மா வந்து அழியக்கூடியது கிடையாது. 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். அது வந்து நீரினாலும் நினைக்க முடியாது, காற்றினாலும் உலர்த்த முடியாது, கடும் ஆயுதத்தினால் அதை வந்து வெட்டவும் முடியாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ இது அத்தனையும் வந்து ஆத்மாவுக்கு பொருந்தும். ஆதி ஆத்மா அப்படின்னா என்ன? உடலின் கட்டுப்பாட்டாளர் யார்? அந்த ஜீவனின் இயல்பு. இப்ப உடல்ல கட்டுப்பாட்டு, இப்ப நான் வந்து உயிரோட இருக்கேன் அப்படின்னா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என்னுடைய ஜீவன்ல இருந்து என்ன ஆறுது? என்னோட ஜீவாத்மா வந்து என்னை இயக்குகின்றது. நான் தான் இயங்குறேன் அப்படின்ட்டு. சுயமாக இயங்குகிறேன்னா இல்ல, பகவானுடைய இதை வச்சு நம்ம வந்து அவருடைய ஆணைக்கு ஏற்ப நம்மளுடைய இயக்கங்கள் வந்து இருக்கும். ஜீவனின் இயல்பு, அதாவது நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் அப்படின்றது அது வந்து இயல்பு அப்படின்றது சொல்றாங்க. கர்மா, கர்மா அப்படின்றது வேலை. நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுதான் வந்து கர்மா. பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். நாம வந்து இப்ப நான் என்ன பேசிட்டு இருக்கேன், இப்ப உங்ககிட்ட வந்து கிளாஸ் பத்தி வந்து இப்ப கிருஷ்ணரை பத்தி வந்து பேசிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ண போறேன், நான் வந்து என்னோட டின்னரை வந்து சாப்பிட போறேன். இது எல்லாமே வந்து செயல்கள். உடலுக்கு எதுக்காக நான் டின்னர் சாப்பிடுறேன்? எனக்கு வந்து உடலுக்கு தேவை, அதனால நான் வந்து சாப்பிடுறேன். சோ இது எல்லாமே வந்து கர்மாக்கள். அதுவும் இல்லாத இப்போ அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சேவை செய்வது அதுவும் என்னோட கர்மா அப்படின்றது சொல்லலாம். அப்புறம் வந்து அதிபூதா, அதிபூதா அப்படின்றது எப்படி நம்ம பொருளை வந்து கையாளுது, அதாவது பொருள் இயற்கை. இந்த ஜடபூமி தான் வந்து அதிபூதா, ஆதிபூதா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆதி தெய்வம் அப்படின்னா எல்லா தேவர்களுக்கும் யார் வந்து தேவனாக இருக்கின்றார், யார் வந்து முழு முதற் கடவுளாக இருக்கின்றார் அப்படின்னா அவர்தான் வந்து இதில் அனைத்து தெய்வர்களும் அடங்குவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உச்ச தெய்வம்ன்றது யாரு அப்படின்னா பகவான் தான். ஆதி யஜ்யம், இந்த யஜ்யங்கள்லாம் நம்ம வந்து பண்றோம். நீங்க நோட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ஹோமம் பண்ணும்போது பகவான் விஷ்ணுவை தான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுவாங்க. சோ அதுதான் அதி யஜ்யம்ன்றது யாரு அப்படின்னா தியாகத்தை அனுபவிப்பர். அதான் போக்தாரம் யக்ஞ தபசாம் 15வது அத்தியாயத்துல பத்தி வரும். போக்தாரம் யக்ஞ தபசாம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. யாரு அனுபவிக்கிறது? பகவான் தான் வந்து அனுபவிப்பாளர். என்ன நம்ம வந்து நிறைய வந்து சேர்த்து வச்சிருப்போம். பொருட்கள் சேர்த்து வைப்போம், பணத்தை எல்லாம் வந்து எல்லாமே நிறைய வந்து சேர்த்து வச்சிருப்போம். ஆனா நம்ம வந்து கிளம்பும் போது ஒண்ணுமே எடுத்துட்டு போக முடியாது. அதனால எல்லாமே வந்து இங்கேதான் விட்டுட்டு போகணும். இது முழு உரிமையாளர் யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து உரிமையாளர். ஆதி யஜ்ஞம் எங்கே வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும். இறக்கும் தருவாய், இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி கொள்வது அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் வந்து பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவான் வாச்சன், பகவான் வந்து அதுக்கு வந்து பதில் வந்து சொல்றார். ஸ்ரீ பகவான் உவாச்ச அச்சரம் அக்ஷரம் பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க்க கர்ம சம்ஜிதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானவாகும். உன்னதம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுதான் வந்து பியோர். யாரு? பிரம்மா வந்து பியோர். ஏன்னா அது பகவானால படைக்கப்பட்டதுனால. அதன் சுபாவமான, அது சுபாவம் என்ன அப்படின்னா நித்திய இயற்கை, அதாவது அது வந்து எப்பவுமே பர்மனண்டா இருக்கக்கூடியது ஜீவாத்மா. ஜீவாத்மா ஆதி ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. அதுவே வந்து ஆதி ஆத்மா அப்படின்றது அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. நம்ம இந்த உடலுக்கு தேவையான செயல்களை செய்யறதுனால அதெல்லாமே வந்து கர்மா. கர்மா என்ன அப்படின்னா பலநோக்கு செயல்கள். இப்ப வந்து பலநோக்கு செயல்னா என்ன? நான் இப்ப பண்றேன், எனக்கு என்ன ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு ஒண்ணு பாக்குறோம். அப்புறம் வந்து இப்ப நான் வேலைக்கு போறேன், அதுக்கு என்ன கிஃப்ட் எனக்கு வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா? அதெல்லாமே வந்து பலநோக்கு செயல்கள். இப்ப நான் யாருக்காவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா நான் எதிர்பார்ப்பேன், நான் அவங்க ஹெல்ப் என்னை வந்து நீங்க தான் ரொம்ப அழகா ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்லாம் நான் எதிர்பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நல்லது இல்லை. திருப்பி திருப்பி
இந்த ஜடமபில வந்துட்டே இருக்கும். நம்ம அது வந்து நிஷ்காம கர்ம யோகமா நம்ம விட்டுடணும். நான் வந்து ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான். நான் இல்லை அப்படின்னு இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் நம்ம நினைக்கணும் ஒழிய, ஆஹா எனக்கு வந்து அவங்க நன்றி சொல்லவே இல்லையே, நான் அவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு நன்றி சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, பலநோக்கு செயல்களை அப்படின்ட்டு அழைக்கின்றன அழைக்கப்படுகின்றன அப்படின்றது சொல்றாங்க. அதிபூதம் அதிபூதம் சரோ பாவக புருஷாதி தைவதம் அதி யக்ஞோகமே வாத்ர தேஹே தேக பிரதாம்பர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது. சேஞ்சஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எது வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எதா இருந்தாலும் நம்ம மாறிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இருப்போம், நாளைக்கு இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நீ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்ம கூட சேர்ந்து வர மாட்டாங்க. அவ்வளவுதான். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா நம்மள வந்து மறந்துடுவாங்க. அப்புறம் நம்ம போட்டோவை பார்க்கும்போது ஞாபகம் வரும், நம்ம செயல்கள் இந்த அது பண்ணுமே இது பண்ணுமே அப்படின்றதெல்லாம் வந்து ஞாபகம் வரும். சோ அதுதான் வந்து சொல்ற மாற்றம் ஒன்றே மாறாதது. உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. பிரபஞ்சம் என்பது உயர்ந்த இறைவனின் அண்ட வடிவமாகும். சோ பிரபஞ்சம் வந்து அண்ட வடிவம், அதாவது என்ன சொல்றது, பெரிய யூனிவர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? யூனிவர்ஸ்ன்றது நம்மளுடைய இது மாத்திரம் இல்ல, நம்மளுடைய என்ன சொல்றது, பால்வழி அண்டத்துல இருக்கக்கூடியது அது மாத்திரம் வந்து கிடையாது. நம்ம கம்ப்ளீட்டா எல்லாமே சேர்ந்துதான் வந்து அண்டம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நிறைய கிரகங்கள் வந்து இருக்கு. அந்த கிரகங்கள்லாம் அதெல்லாம் சேர்ந்துதான் வந்து பிரபஞ்ச வடிவம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. மேலும் இறைவன் என்ன பண்றாங்க அப்படி, நான் இறைவன் என்ன. ஹரே கிருஷ்ணன். நான் இறைவன் பரமாத்மாவாக குறிப்பிடுகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ ஒவ்வொரு கடைசியில் என்ன கொடுத்திருக்கு மத்தாச்சி? ஒவ்வொரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அறியப்படுகிறேன். அது யக்ஞங்கிறது யாகத்தின் இறைவன். யாகத்தின். ஓகே. இல்ல இந்த இது நாலாவது ஸ்லோகம். நாலாவது ஸ்லோகம் ஃபுல்லா வாசிக்கிறோம் மாதாஜி. நாலாவது ஸ்லோகம் வாசிச்சிட்டீங்க நீங்க? வாசிட்டேன் மாதாஜி. அந்த டிரான்ஸ்லேஷன் உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவன். ஓகே ஓகே, அதுதான் மாதாஜி. இல்ல இதுல வந்து வேற மாதிரி உடல் இயல்பு நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அது அதிபூத எனப்படும். சூரியன் சந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அறியப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஓகே ஓகே. இதுல வந்து வேற மாதிரி வந்து கொடுத்திருக்கு. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது அதிபூதங்கிறது பௌதிக இயற்கை. ஆமா ஆமா. அதி தெய்வம்ங்கிறது தேவர்கள் அடங்கிய பகவான். அதுதான் வந்து இங்க வந்து அதி யக்ஞங்கிறது யாகத்தின் இறைவன் பகவான். ஓகே. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முகத்வா கலேவரம் ய பிரயாதி சமத்பாவம் யாதினாஸ்யத்ர வம்சயக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், அதில் சிறிதும் வந்து சந்தேகம் இல்லை. இங்க வந்து பீஷ்மர் என்ன பாத்தீங்க அப்படின்னா, பீஷ்மர் வந்து அர்ஜுனனால வந்து அம்பு படிக்கையில அவர் வந்து படுத்துட்டு இருக்காரு. அர்ஜுனன் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து வீழ்த்தினாரு. உடனே வந்து அவர் வந்து அப்படியே சாயக்கூடாது அப்படின்றதுக்காக, பூமியில இதுவாகக்கூடாது அப்படின்றதுக்காக அம்பு படுக்கையை வந்து கொடுத்துறாரு. கீழே அத்தனை அம்பு வந்து அவர் விட்டுருக்காரு. அது மேல வந்து பீஷ்மர் வந்து அப்படியே போய் விழறாரு. அந்த
என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து இத்தனை ஆண்டு காலமா வந்து துரியோதன் வீட்டுல இருந்து சாப்பிட்டு இருக்காரு. அவரு என்னெல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாமே வந்து சாப்பிட்டு இருக்காரு. துரியோதன் வந்து நல்லா வந்து சாப்பாடு போடுவார் தன்கிட்ட இழுத்துக்கிறதுக்காக. சோ அந்த சாப்பாடு அத்தனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அத்தனையும் வந்து குணங்கள் வந்து நல்ல இல்லை. யாருக்கு? துரியோதனுக்காகட்டும் இந்த திருதராஷ்டிரனுக்காகட்டும் அத்தனை பேருக்கும் வந்து குணங்கள் வந்து நல்லா இல்லை அப்படின்றதுனால அது அத்தனையும் வந்து அந்த சாப்பாட்டுல வந்து வெளிப்பாடாச்சு. அதனால்தான் இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் வந்து துரியோதனன் வந்து அட்டூழியம் பண்ணினாலும் அவருக்கு மாறாக எதுவுமே வந்து பேசவே முடியாதபடி இருந்தது. ஸோ ஒன்ஸ் வந்து அவரோட பிளட் அத்தனையும் வந்து வெளியில வந்த உடனே அவர் வந்து புது பிளட் வந்து அவருக்கு வர ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து ஞானத்தை வந்து பெற்றார். அப்ப வந்து பகவான் எதிர்த்தாப்போல நிக்கிறாரு. பகவான் வந்து சொல்றாரு இந்த மாதிரி யுதிஷ்டர்கிட்டயும் அப்புறம் வந்து மற்ற பாண்டவர்கள்கிட்டயும் வந்து சொல்றாரு. பீமன் அப்புறம் வந்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் நீங்க 5 பேருமே நீங்க வந்து போய் பீஷ்மர்கிட்ட போய் நாட்டை எப்படி ஆள்றது அப்படின்றது வந்து கேளுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ எல்லாமே அவர் வந்து எடுத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து இந்த சமயத்துல தான் அவர் வந்து சொல்றாரு. 1000 நாமங்கள் பகவானை பத்தியான 1000 நாமங்கள் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து வேண்டுறாரு. என்ன வேண்டுறாரு அப்படின்னா இவர் வந்து விஷ்ணு பக்தர் தான். பட் இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த துரியோதன் கிட்ட இருந்ததுனால அவருக்கு வந்து எந்த மாதிரியான நிலை வந்து மாறிடுது அவர்கிட்ட. சோ இப்ப வந்து பகவான் நேரம் நிக்கிறதுனால அவர்கிட்ட வந்து சொல்றாரு, கண்ணா நான் உன்னுடைய சதுர்புஜ ரூபனாக நான் வந்து பார்க்கணும், 4 கைகளோட இருக்க ரூபனாக பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவர் வந்து காமிக்கிறாரு. அப்படியே வந்து அவர் வந்து உயிர் வந்து பிரியுது. சோ அப்பேற்பட்டவர்கள் எங்க செல்வார்கள் அப்படின்னா பகவானுடைய லோகத்திற்கு தான் செல்வார்கள். இதுல வந்து சந்தேகம் இல்லை அப்படின்ட்டு பகவான் வந்து உத்தரவாதம். அடுத்தது ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து சொல்றாங்க, அஹானி அஹானி பூதானி கச்சந்தி அயமாலயம் சேஷா ஸ்தாவரமிச்சந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம். இங்க வந்து கேக்குறாரு. யாரு கேக்குறாங்க? யக்ஷன் வந்து கேக்குறாங்க. யக்ஷன்றது வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தெரியாது, குரல் மாத்திரம் வந்து கேட்கும் யக்ஷன். சோ அவர் வந்து கேக்குறாரு, எது வந்து மிக அற்புதமானது எது அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. அதுக்கு வந்து யுதிஷ்டர் வந்து பதில் சொல்றாரு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா லாங் பேக் வந்து உங்களுக்கு ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல கூட வந்திருக்கு. தி என்சாண்டட் பூல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் டெக்ஸ்ட் புக்ல வந்திருக்கு. இங்க ஒருத்தர் வந்து தண்ணி தேடின்னு வராங்க. யுதிஷ்டருக்கு வந்து தண்ணி தாகன்னு உடனே ஒவ்வொருத்தரா வராங்க. பீமன் வரா, அப்புறம் வந்து அர்ஜுனன் வரா, அப்புறம் நகுலன், சகாதேவன் வரும். யாருமே திரும்பி வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் என்ன பண்றாரு, இவங்க 4 பேரும் போனாங்க, என்னதான் ஆச்சுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தாரு. தண்ணி இருந்தது. அதை போய் அள்ள போனாரு. அந்த தண்ணி வந்து கையால் அள்ள போனாரு. அப்போ வந்து ஒரு யக்ஷன் வந்து பதில் சொல்றது, இதுக்கு நீ பதில் சொல்லிட்டு அப்புறம் நீ வந்து தண்ணி எடுத்துக்கோ அப்படின்னு. சரி சொல்லுங்க என்ன அப்படின்னு போது நிறைய கேள்விகள் வந்து கேட்கிறாரு. மோர் தென் 20 to 25 கொஸ்டின்ஸ் மேல வந்து கேட்கிறாரு அவர். அது அத்தனைக்கும் வந்து பதில் வந்து சொல்றாரு. அப்போ வந்து அதுல ஒரு கேள்விதான் வந்து மிக அற்புதமானது, நீ எதை வந்து மிக அற்புதம்னு நினைக்கிற அப்படின்ட்டு யுதிஷ்டரை பார்த்து கேட்கிறாரு. அப்போ யுதிஷ்டர் பதில் சொல்றாரு, ஒவ்வொரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எல்லாமே நம்ம வந்து எதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கோம்? ரிட்டையர்மெண்ட்னா அதுக்கு ப்ரிப்பேர்டா இருப்போம். நம்ம இன்னும் எத்தனை வருஷம் வாழப்படும் தெரியாது. அதனால நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி சேவிங்ஸ் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த பிளானிங்னா இருக்கு. ஆனா யாருமே வந்து நம்ம இறக்கக்கூடிய சமயத்துல நம்ம எப்படி இருப்போம், அங்க போவோம், அந்த மாதிரி எல்லாம் வந்து யாருமே வந்து நினைக்கிறது இல்லை. இதுதான் வந்து ஆச்சரியமான விஷயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பக்கத்து வீட்டுல இறந்து போயிட்டாங்கன்னா, ஆஹா ஐயோ பாவமா இருக்கு, இறந்து போயிட்டாங்க, நாமளும் இன்னொருத்தர் வீட்டுக்கு பக்கத்து வீடு அப்படின்றது நம்மளுக்கு வந்து அடிக்கடி அது வந்து ஞாபகப்படுத்தும். அதனால நம்ம எப்பவுமே இது வந்து இட்ஸ் டெம்பரரி வேர்ல்டு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லிட்ட அப்புறம் அந்த யக்ஷன் வந்து சொல்றாங்க தர்மராஜாட்ட, வெரி குட், நீ நல்லா ஆன்சர் பண்ண அப்படின்ட்டு வந்து சொன்னோடனே தானே வந்து காமிக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னா அந்த யக்ஷன் வந்து தர்மராஜன், அதாவது யம தர்மராஜனோட பையன் தான் வந்து யுதிஷ்டர். சோ அவர் வந்து சொன்ன உடனே அவர் வந்து தன்னோட அப்பாவே நான் கேள்வி கேட்கறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் ரொம்ப இது பண்ணாரு.
அவர் கேக்குறாரு, என்ன உனக்கு வந்து என்ன வரம் வேணும், நீ வந்து எல்லாம் ரொம்ப அழகா வந்து சொன்னியே அப்படின்னு. அப்ப வந்து எல்லாரையும் நான் உயிர்ப்பிக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து அதுதான் வந்து அவரு கேக்குறாரு, எல்லாருமே நீ உயிர்ப்பிச்சேன் அப்படின்னா நான் இந்த இடத்த விட்டு நான் கிளம்புவேன் அப்படின்னு. அப்புறம் எல்லாருமே வந்து உயிர் பெற்று அவர் வந்து திரும்பி வந்து போறாரு. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ சோ இதுதான் வந்து சொல்றாங்க இல்லையா, நீ யாரெல்லாம் வந்து மனசுல நினைக்கின்றியோ நீ இறக்கும் தருவாயில அவங்க எல்லாம் வந்து அந்த அந்த இதுவா வந்து நம்ம மாறுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இப்ப வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து தன் ஒய்ஃபையே நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்மால அவர் வந்து அந்த பெண்ணாக தான் வந்து பிறப்பார். அதே மாதிரி ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டையே நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அடுத்த ஜென்மால அவங்க ஹஸ்பண்டா தான் வந்து பிறப்பார்கள். அதனால ஆணாக வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால எந்த ஆசையும் வந்து வச்சுக்க கூடாது. இதுவாகணும் அதுவாகணும்ன்ற அந்த ஆசையெல்லாம் வந்து வச்சுக்க கூடாது. வச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்காகவே இன்னொரு ஜென்மாவை நம்ம எடுப்போம். இந்த ஸ்டோரியும் வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி. இதை நம்ம ஏற்கனவே வந்து இதுல வந்து பார்த்திருக்கோம். பரதர் இந்த பரதனா இந்த நம்ம நாடே வந்து பாரத கண்டம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இவருக்கு இப்ப இவர் வந்து ஒரு இவர் பேர் வந்து ரிஷபதேவருடைய பையன் பரதன் அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பரதன் வந்து ரொம்ப அழகா வந்து ஆட்சி புரிந்துன்னு இருந்தாரு. சோ அவருக்கு வந்து ஒரு 55 வயசு, அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 55 வயசு ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து இது சந்நியாசம் வந்து மேற்கொள்வார்கள். இதாவது எதுவுமே வேண்டாம், நம்ம உலகம் இந்த இது வந்து எல்லாமே மாயைன்னு இருந்தது, நம்ம போய் வந்து தவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தன் பசங்க கிட்டேயே எல்லார்கிட்டயும் வந்து ஒப்படைச்சிட்டு வந்துடுவாரு. அப்புறம் வந்து இங்க வந்து காட்டுக்கு வந்து தவம் பண்ணுவாங்க. ஒரு தடவை இவர் என்ன பண்ணாரு, தவம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு மான் வந்து என்ன பண்ணிட்டு நிறைய மாதர் கர்ப்பிணியான மான் வந்து அப்படியே அதோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாரு. அந்த மான் வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி பின்னாடி வருது பார்த்த உடனே அதுக்கு ஒரு மாதிரி மயம் எடுத்து போன உடனே என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியல. அப்படியே ஒரு ஆச்சரியத்துல அது ஒரு பயத்துல என்ன பண்றது அப்படின்னா, ஒரு நதி வந்து ஓடிட்டு இருந்தது, அதை தாண்டி அந்த பக்கம் போகணும், புலியால அந்த மாதிரி தாண்ட முடியாது அப்படின்றதுனால இது தாண்டி அந்த பக்கம் போகும்போது என்னாச்சு, அந்த அது வந்து பிரெக்னண்டா இருந்தது. அந்த அந்த மான் குட்டி வந்து அந்த தண்ணியில வந்து விழுந்துடுது. அது அப்படியே அந்த பக்கம் போய் இறந்தும் போயிடுத்து அந்த பெரிய மானு. சோ இதை பார்த்துட்டு இருந்த இவரு வந்து அந்த மானை குழந்தை நல்லா வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணி அதை நல்லா பராமரிச்சிருந்தாரு. ஸோ நல்லா வந்து அதுவும் நல்லா வளர்ந்து நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ இவருக்கு வந்து இறக்கும் தருவாய் வந்தது. அந்த சமயத்துல அவர் நினைச்சிட்டாரு, ஆஹா இந்த மாதிரி நம்ம இறந்து போறோமே, இந்த குட்டி மானை விட்டுட்டு போறோமே, இந்த மானை வந்து யாரு கவனிப்பாங்க, இந்த புலி ஏதாவது வந்து அடிச்சு சாப்பிட்டுடுமோ அப்படின்னு நினைச்சுட்டே அவர் வந்து உயிர் விடுறாரு. அடுத்த ஜென்மால அவர் வந்து மானாகவே வந்து பிறக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் நம்ம எதுவுமே வந்து பகவானை நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. வேற ஏதாவது ஆப்ஜெக்டோ ஏதாவது ஒண்ணு நினைச்சோன்னா அதுவாவே வந்து பிறப்போம் அப்படின்றது இது ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 6வது எம் வாபி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுப்பா, சொல்லுமா, படிங்க படிங்க. சத்தமா படிங்க ஐயா. என்னோட வாய்ஸ் கேக்குறதா? உங்க வாய்ஸ் நல்லா கேக்குது. ஓகே ஓகே. எம் வாபி ஸ்மரன் பாவம் தைஜத்யந்தே கலேவரம் தம் ஏ வைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையே அடைகின்றான். அதனால நம்ம எப்பவுமே வந்து பகவானே நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது இது மூலமா தெரியாது. சோ 7வது வந்து தஸ்மாத் சர்வேசு காலேசு மாமனுஸ்மர யுத்யச மையர்பித மனோபுத்தி மாம் ஏவஸ்ய சம்சயக. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு, எப்பவுமே
என்னை இந்த உருவில் கிருஷ்ணர் சொல்றாரு எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையினை போரிடுதலை செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. இது பாத்தீங்க அப்படின்னா பிரகல்லாதன் எல்லாருக்குமே அவங்களுக்கு அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். பிரகல்லாதன் அவருடைய தந்தை பேர் ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபுவோட மனைவி காயாத்து அப்படின்னு. சோ இந்த காயாத்து பிரெக்னண்டா இருக்கும்போது நாரதர் நிறைய கதைகள் பகவான பத்தியான கதைகள் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அதை சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது எல்லாமே கேட்கறது. கேட்டுட்டு அது பிறந்த உடனேவே அதுக்கு நாராயணா நாராயணான்னு தான் சொல்றது. இரண்யகசிபு ஒரு அரக்கர். அவர் என்ன சொல்றாரு, இந்த பையன் வளர்ந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிளே ஸ்கூல் போற டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பையனை கூப்பிட்டு பேசும்போது நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்றது. நீ நாராயணான்னு சொல்ல, இது சொல்லக்கூடாது, இரண்யாயனமா சொல்லு அப்படின்னு நாராயணா நாராயணா அப்படின்ட்டு சொல்றது. இது உடனே ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு இந்த குருகுலத்துல அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த பையன் என்னோட பேர் சொல்ற மாதிரி நீ பாத்துக்கோ, இல்லைன்னா உனக்கு சவுக்கடி விழும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ அந்த மாஸ்டரும் கூட்டின்னு போறாரு. அவர் என்னதான் சொன்னாலும் நாராயணா நாராயணான் தான் அந்த பையன் சொல்லிட்டே இருக்கு. இந்த தவிர மாஸ்டர் எங்கேயாவது வெளியில இந்த மாதிரி பிரேக் டைம்ல எல்லாம் என்ன பண்றாரு, இந்த துருவன் பிரகல்லாதன் எல்லாரையும் எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வச்சுன்னு நாராயண மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்றாங்க. சோ எல்லாரும் நாராயணா நாராயணா நாராயணா. சோ இந்த மாதிரி பாடிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல ஹிரண்யகசிபு வர்றாரு. எங்க ஆசிரியர் எங்க அப்படின்னு, இல்ல பிரேக்குக்கு போயிருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. நாராயணன்றாங்களே இவங்க அப்படின்ட்டு அவருக்கு ஒரே உதறல் எடுத்துப்படுறது. உடனே என்ன பண்றாரு, அந்த ஆசிரியரை கூப்பிட்டு உனக்கு சவுக்கடிதான், ஏன்னா இவங்க எல்லாருமே என்னுடைய பேர் சொல்லாம வேற ஏதோ பேர் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல மன்னரே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஆனா கேட்கவே இல்லை, இவங்க கேட்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே தன் பையனுக்கு எல்லா துன்பங்களும் கொடுக்குறாரு அவரு. பாம்பை வச்சு கடிக்க சொல்றாரு. அப்புறம் கடல்ல தூக்கி போடுறாரு. அப்புறம் நெருப்பால அவருக்கு தீ மூட்டுறாரு. இது எதுவுமே அவர் எதுவுமே ஒண்ணும் பண்ணல. அதுதான் ஆச்சரியமானது. எதுவுமே ஒண்ணும் பண்ணல. ஏன் ஒண்ணும் பண்ணவே இல்லை அவரு? பிரகல்லாதனை ஏன் ஒண்ணும் பண்ணவே இல்லை? ஹரிநாமத்தை மட்டும்தான் பிரகலாதன் ஜபிச்சிருந்ததுனால. ஆமா, ஹரிநாம் அவர் தான் சொல்லிட்டே இருந்தார். அதனாலதான் அவருக்கு ஒண்ணுமே ஆகல. அதேதான் இங்க அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாரு, நீ எப்போது நீ போரிட்டாலும் என்னையே நடிச்சுட்டு நீ போரிட, நிச்சயம் நீ என்னில் நீ நிலை நிற்பாய் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன். எட்டாவது அபியாச யோக யுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்பொழுதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பெறாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். நான் சொல்ற மாதிரி நடந்துட்டே இருந்தேன், என்னோட தியானமும் நீ பண்ணுவ, எல்லாமே நீ பண்ணும்போது உன் மனசு எப்பவுமே என்கிட்ட நீ ஈடுபடுத்துறதுனால நீ நிச்சயமாக 100% நான் கேரண்டி தரேன், நீ என்னை அடைவான் அப்படின்ட்டு சொல்றேன். இது அஜாமில ஸ்டோரி, பின்னாடி வரும், நான் அப்ப சொல்றேன் உங்களுக்கு. இதுல அஜாமிலன் அப்படின்ட்டு ஒருத்தர் ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு, கன்னியாகுப்ஜ என்னும் ஊரில் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ அந்த ஊர்ல இவர் ஒரு பிராமணர். அவர் என்ன பண்றாரு, இப்படி காட்டு பக்கம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆணும் பெண்ணும் தகாத அளவு இதுல இருந்துன்றத பாத்துட்டாரு அவரு. உடனே அவருக்கு அந்த அடக்க முடியல அவரால், அந்த அவருடைய புலன்களை அடக்க முடியாதனால என்ன பண்றாரு, அந்த வேசி இருக்காரு, யாரோட அந்த இவன் இருந்துட்டு இருந்தானோ அந்த வேசிய போய் கல்யாணம் பண்ணிடுறான். மக்களை பண்ணிட்டு இருக்கிறதுனால தன்னோட மனைவி மக்கள் எல்லாருமே விட்டுட்டான். அந்த வேசிய போய் கல்யாணம் பண்ணிட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேசிக்கும் நிறைய, ஏன்னா அது அவங்களுக்கு தான் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பணம் வேணும், அது வேணும் இது வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த வேசிக்காக என்ன பண்றாரு, அவர் மனைவி மக்கள் எல்லாரையும் இது பண்ணிட்டு புறக்கணிச்சுட்டு
கொலை கொள்ளை அதெல்லாம் வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா பணம் இல்லையே கையில, சூதாட்டம் பண்றாரு, அப்புறம் வந்து ஏமாத்து வேலை, இதெல்லாம் நிறைய பாவ செயல்கள் வந்து ஈடுபட்டுட்டே இருந்தாரு. அவருக்கு வந்து 88 வயசு ஆயிடுது. ஸோ அவருக்கு வந்து 10 பசங்க. இந்த அவேசி மூலமா வந்து 10 பசங்க இருக்குது. கடைசி பையன் பேர் வந்து நாராயணன். ஸோ அந்த குழந்தை வந்து மழலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப அழகா வந்து ரொம்ப கியூட்டா இருக்கக்கூடிய குழந்தை. உடனே அஜாமிலருக்கு அந்த குழந்தை மேல ரொம்ப பற்று ஜாஸ்தியா போயிடுது. உடனே அன்பு மிகுதியால என்ன பண்றாரு, அந்த குழந்தைய எப்போதும் கொஞ்சிட்டே இருப்பாரு. நாராயணா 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 இங்க வா, நாராயண இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டே இருப்பாரு. பல முறை அவன் பேரே வந்து சொல்லி நினைக்கிறதுனால அவனோட அவர் பேர் வந்து அவர் நினைவுல இருந்துட்டே இருந்தது. ஸோ மரணம் வந்து வருது. மரணம் வர சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, இவருக்கு வந்து அதை பார்த்த உடனே பயம் எடுத்து போயிடுது. உடனே நாராயணா நாராயணா நாராயணான்னு வந்து கூப்பிடுறாரு. தன் பையனை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கூப்பிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, நாராயண தூதுவர்கள் வராரு. நாராயண தூதுவர்கள் ஏன் வராரு அப்படின்னா, பகவான் வந்து சொல்றாரு, யாரோ என்ன கூப்பிடுறா போறதுக்கு, போங்க 2 பேரு, அவர் என்கிட்ட வரணுன்றாரு அப்படின்ட்டு போங்க அப்படின்னா. அதுக்குள்ள வந்து யமன் வந்து தன்னுடைய இவங்க இருக்காங்க இல்லையா, தன்னோட மெசஞ்சர்ஸ், அந்த அவங்களும் இங்க வந்துட்டாங்க. 2 பேருக்கும் ஒரே தகராறு நடக்குது. நாராயணன் சொன்னா, அதனால அவன் என்ன கூடதான் வரணும் அப்படின்ட்டு நாராயண தூதுவர்கள் சொன்னாங்க. யம தூதுவர்கள் சொல்றாங்க, இல்ல அவருக்கு வந்து டைம் ஆயிடுது, இந்த மாதிரி இப்போ மரணம் அடையக்கூடிய டைம் வந்துட்டு, அதனால நாங்க வந்தோம் அப்படின்ட்டு. 2 பேருக்கும் வந்து தகராறு நடந்த உடனே யம தூதுவர்கள் நேரா வந்து யமன் கிட்ட போய் சொல்றாங்க, யம தர்மராஜா இந்த மாதிரி அவங்க வந்து எங்க கூட வந்து சண்டை போடுறாங்க அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே, யார் அவங்க அப்படின்னு இது நாராயண தூதுவர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே அவர் வந்து சொல்றாரு, ஓ அவர் வந்து விஷ்ணு பக்தனா அந்த இவரு அஜாமிலன் அப்படின்னா. ஆமா அப்படின்னா, அப்பா அண்டப்பா வந்துருங்கப்பா, அவர்கிட்ட வச்சுக்காதீங்க, விஷ்ணு கிட்ட எல்லாம் நம்ம வச்சுக்க கூடாது, அவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் தான் நம்ம நடக்கணும், அவர்கிட்ட எல்லாம் நீங்க அவர் வந்து யார் ஒருத்தர் நாராயணன்னு சொல்றாரு அவங்க கிட்ட அது போவே கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ போனாலும் என்ன ஆகும் அப்படின்னா, திருப்பி எனக்கு தான் ட்ரபிள் வரும், அதனால போக வேண்டாம் அப்படின்னு உடனே அவங்களும் வந்துடுறாங்க. நாராயண தூதுவர்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து செகண்ட் சான்ஸ் வந்து தராங்க. செகண்ட் சான்ஸ்னா என்ன, அவர் நாராயணான்னு வந்து சொன்னதுனால அவர் வந்து தன்னுடைய தப்பை வந்து உணர்ந்துட்டாரு. நான் இத்தனை நாளா வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், பண்ணக்கூடாத செயல்கள்லாம் நான் வந்து பண்ணிட்டேன், நான் வந்து அந்த மாதிரி இருக்க விரும்பல, நான் வந்து நாராயணனை எப்பவுமே நான் வணங்கணும் அப்படின்றத என்னோட ஆசை அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. சரி செகண்ட் சான்ஸ் வந்து கொடுக்குறேன். செகண்ட் சான்ஸ் கொடுத்த உடனே அவர் வந்து நல்ல பக்திமானா நல்லா வளர்றாரு. பக்திமானா அவருக்கு வந்து ஒரு நாள் வந்து நாராயண தூதுவர்களே அவரை வந்து கூட்டிட்டு போறாங்க. அதுதான் வந்து முந்தின பிக்சர் வந்து நீங்க வந்து பாத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த பிக்சர் தான் நீங்க வந்து பாத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோர் அனியாம்சம் அனுஸ்மரேத்யக சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்யவர்ணம் பரஸ்தாத். எல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர். பழமையானவர்னா அவருக்கு வந்து அவருக்கு முன்னாடி யாரும் பிறக்கல அப்படின்றதுதான் அர்த்தம். சோ பழமையானவர், கட்டுப்படுத்துவர், எல்லாருமே வந்து கட்டுப்படுத்தக்கூடியவர், அணுவை விட சிறியவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எல்லாருக்குமே வந்து தெரியும், ஆட்டம் இஸ் த ஸ்மாலஸ்ட் ஒன் இல்லையா, அதோட சிறியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லாவற்றையும் பராமரிப்பவர், நான் முழுக்க அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவர் வந்து பராமரிக்கின்றார். அவர் எல்லா பௌதிக கருத்துக்களும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாது, அவரை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு சமயம் இங்க இருப்பார், இன்னொரு சமயம் பார்த்தா மேல இதுல கோலோக பிருந்தாவனத்துல இருப்பாரு, இன்னொரு சமயம் பாத்தீங்க அப்படின்னா கோவில் உட்காந்து இருப்பாரு. சோ இதெல்லாமே அவரை வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர், அவர் புரிஞ்சிக்கவே முடியாது. ரூபமுடைய நபர், அவருடைய ரூபம் இருக்கு, அதனாலதான் ஈஸியா வந்து இந்த ஃப்ளூட்டு அப்படின்னு சத்தம் கேட்டாலும் ஓ கிருஷ்ணர் வந்துட்டாரோ அப்படின்ற ஒரு இது தாட் வந்து நம்மளுக்கு வந்து தரும். சூரியனை போன்று அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்தாலே சூரியனை போன்ற பிரகாசமா இருக்கும். ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். இந்த ஜடத்துக்கும் அவருக்கு வந்து சம்பந்தம் கிடையவே கிடையாது. ஏன்னா பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பகவான் எப்படி தியானம் செய்யணும் அப்படின்னா, அவர் தான் அல்டிமேட் அப்படின்றது நம்ம
தியானம் செய்யணும். அவருடைய என்ன ரூபம்? சிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம். ஆதித்ய அப்படின்னால சூரியன், வர்ணம் அப்படின்னா கலர், சூரியனோட கலர் வந்து எல்லோ, அந்த மாதிரியான வர்ணம் கொண்ட கிருஷ்ண பரமாத்மா அப்படின்றாங்க. இங்க வந்து பிரம்மா வந்து என்ன பண்றாரு, இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பிக்சர் என்ன அப்படின்னா, பூமி மாதா வந்து பகவான் கிட்ட போய் அழறாங்க. பகவான் வந்து அதை போய் பிரம்மாட்ட வந்து சொல்றாரு. பிரம்மா வந்து அப்ப அவர் தியானத்துல இருந்துட்டு இருந்தாரு. எதுக்காக அவர் வந்து இது பண்றாருன்னா, இது வந்து பாகவதத்துல வந்து இந்த ஸ்டோரி வந்து வருது. என்ன எல்லாருமே வந்து இந்த அசுரர்கள் வந்து ரொம்ப வந்து துன்புறுத்துகின்றார்கள் அப்படின்ட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சோ அதுக்கு வந்து உண்டான நடவடிக்கைகளை எடுக்க சொல்லி பிரம்மா கிட்ட வந்து பகவான் வந்து உத்தரவிடுகிறார். இந்த ரைட் சைட்ல இருக்கக்கூடிய பிக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, பகவான் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒருத்தர் அப்படின்றது தெரியும். சோ அவர் வந்து 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றார். எப்படி அப்படின்னா, அவர் வந்து பலராமர், சங்கர்ஷனர், அனிருத்தர், பிரத்யும்னன் அப்படின்ட்டு 4ஆக பிரிக்கிறார். இது வந்து ஃபர்ஸ்ட் கிரியேஷன் அப்படின்வாங்க. அதாவது செகண்ட் கிரியேஷன், அதாவது செகண்ட் டைம் என்னவா வராரு, அவர் வந்து வைகுண்டத்துல எப்படி இருக்காரு, அதெல்லாம் வந்து செகண்ட் கிரியேஷன். இது எல்லாமே நான் இருக்கக்கூடியது வந்து விராட் ஸ்வரூபம். அங்க இருக்கக்கூடியது எல்லாமே விலாச விரிவாக்கம் தான் சொல்லலாம். விலாச விரிவாக்கமா பகவான் வந்து எக்ஸ்பேண்ட் ஆறாரு அப்படின்னா, பகவான் வந்து இங்க நின்றுட்டே இருப்பாரு, ஆனா பல உருவம் வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து அவர்கிட்ட வந்து இருக்கு. அதை பத்திதான் சிவபெருமான் வந்து பார்வதி தாயார்கிட்ட வந்து சொல்லி 15 மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமாம் கதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது நம்மளுடைய இது வாழ்க்கையை வந்து பாத்தீங்க அப்படின்னா சாஸ்வதம், அதாவது பர்மனன்ட் கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து டெம்பரரி. பக்தி யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே கிடையாது. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அவர்களுக்கு வந்து தெரியும் இந்த ஜடபூமி வந்து டெம்பரரி அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால அவங்க எதுக்குமே வந்து ஆசைப்பட மாட்டார்கள். அப்புறம் அவங்க வந்து எதுக்குமே வந்து பற்றுதல் வந்து வைக்க மாட்டாங்க அப்படின்றது சொல்றாங்க. பிரம்ம புவனாலோகாக புனர் ஆவர்த்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகில் மிக உயர்ந்த லோகத்திலும் எந்த லோகம் எடுத்திருந்தாலும் அதாவது இந்த 8 இது சொல்றோம் இல்லையா, மனம், புத்தி, அகங்காரம், அப்புறம் வந்து பஞ்சபூதங்கள், இது சேர்ந்து 8. அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜடபூமி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஜடபூமியில எந்த இடம் எடுத்திருந்தாங்களோ மேல இங்க நம்ம வந்து பார்க்க போறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கோலோக பிருந்தாவன் அப்படின்றத வந்து கோலோக சார்ட் வந்து பார்க்க போறோம். அதுல வந்து என்ன அப்படின்னா, மேல 7 லோகம், மேல 6 லோகம், கீழே வந்து 7 லோகங்கள் வந்து இருக்கு. டோட்டலா வந்து 14 லோகம், 14 லோகங்கள் சொல்லுவாங்க இல்லையா. 14 அந்த லோகங்கள் அத்தனையும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கலவரம் நிறைந்ததாக இருக்கும். இப்ப சொர்க்கம் அப்படின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் வந்து கலவரம் இருக்கு. ஏன் அப்படின்னா அங்க வந்து அசுரர்களோ தேவர்களோ எப்ப பார்த்தாலும் சண்டைதான். அதே மாதிரி நம்மளோட பூமி இருக்கு. நம்ம பூமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஆகாது. உடனே வந்து என்ன பாம்பு போடுவாங்க. இந்த எப்படி வந்து அமெரிக்கா வந்து ஜப்பான்ல பாம்பு போட்டு அது இன்னும் அதோட தாக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு நம்ம பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது இது 2 இப்படியா நரகம் போனா அவ்வளவுதான். எல்லாருமே வந்து சட்டியில போட்டு வாட்டி எடுத்துருவாங்க. அந்த மாதிரியான உலகமா இருக்கு. எங்க போனாலும் நிம்மதியே நிம்மதியே இல்லாத இருக்கக்கூடிய உலகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து மாத்தி நடக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து பிறப்பு இறப்புன்றது இந்த இடத்துல வந்து மாறி நடந்துட்டே இருக்கும். ஆனா பகவானை வந்து அடையணும் அப்படின்னா, அதுக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது அப்படின்னா அவருடைய பக்தி சேவையில ஈடுபட வேண்டும். சோ இங்க வந்து 17ல இருந்து 19 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து நம்மளுடைய ஆயுட்காலம் பத்தி வந்து சொல்றாங்க. மனித கணக்கில்
மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் வந்து பிரம்மாவின் ஒரு பகல். பிரம்மாவோட ஒரு பகல். இது 4வது அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 1000 யுகங்கள் கொண்டது பிரம்மாவுடைய காலம், அதாவது ஒரு பகல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதே 1000 யுகங்கள் கொண்ட காலம் வந்து இது பிரம்மாவுடைய இரவாகும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பகல் இருக்கும்போது அவர் வந்து சிருஷ்டி செய்வார், அதாவது கிரியேட் பண்ணுவார். இரவு வரும்போது அனைத்தும் அழிக்கப்படும் அப்படின்ட்டு அவரே வந்து சொல்றாரு. சோ பிரம்மா பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. அவ்வியக்தம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து திருப்பி ஜென்மா எடுக்கலையோ அவங்க அத்தனையும் அந்த அவ்வியக்தம். அதாவது அவ்வியக்தம்ன்றது என்ன அப்படின்னா, இப்ப வந்து நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னா, வெளியில இருக்கக்கூடிய கார், நம்ம ஸ்டோரூம்ல போய் கார் வாங்குறோம். அப்படி இல்ல, நான் போய் ஃபேக்டரியில ஏதாவது போய் வாங்குவேன் அப்படின்னா, அந்த ஃபேக்டரியில போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸா கிடக்கும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. ஒரு 2 months டைம் கொடுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ எல்லாமே எங்க இருக்கு? அந்த பார்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கு. அதுதான் வந்து அவ்வியக்தம். நாமளும் வந்து அப்படிதான் இருப்போம். நம்ம இன்னொரு பாடி எடுக்கல அப்படின்னா நம்ம வந்து அவ்வியக்தக்குள்ள இருப்போம். சோ நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான டைம் வரும்போது என்ன பண்ணுவார் பகவான்? நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவ்வியக்தத்துல இருந்து நம்ம வந்து உருவம் எடுத்து நம்ம இன்னொரு உருவத்துக்கு பாடிக்கு நம்ம வந்து போவோம். அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்த உடனே பிரம்மாவோட இரவு வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா மீண்டும் எல்லாம் அழிக்கப்பட்டு விடுகின்றன. சோ மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகனி வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அனாதரவாக யாருமே வந்து இருக்கவே மாட்டாங்க. இப்போ இது வந்தது இல்லையா, நீங்க 2006 வந்து டிசம்பர் மாசம் நினைக்கிறேன் இது வந்தது. சுனாமி வந்து யாருமே ஒண்ணுமே ஹெல்ப்லெஸ், யாருமே ஒண்ணுமே பண்ண முடியல. அனாதரவாக எல்லாமே வந்து தண்ணியால இழுக்கப்பட்டார்கள். சோ அந்த மாதிரி இதெல்லாமே வந்து லோக்கல் பிரளயம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. லோக்கலா நடக்கக்கூடிய பிரளயங்கள். இங்க வந்து இதை பத்தி வந்து சொல்றாங்க. என்னென்ன லோகம் இருக்கு அப்படின்னா, பூலோகம் நடுவுல இருக்கிறது வந்து பூலோகம். 7வது பாத்தீங்க அப்படின்னா பூலோகம், அதுதான் நம்ம இருக்கக்கூடியது. அதுக்கு மேல இருக்கிறது புவர்லோகம். புவர்லோகம்ன்றது முன்னோர்கள், அதாவது இறந்து போனவர்கள்லாம் இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து ஸ்வர்கலோகம். ஸ்வர்கலோகத்துல தான் தேவர்கள் இருப்பாங்க. அப்புறம் வந்து மகரலோகம் அப்படின்றது வந்து பிருகுமுனி பிரஜாபதிகள் அதெல்லாம் இருக்கு. அடுத்தது ஜனலோகம்ன்றது பிரஜாபதிகள்னாதான் எல்லாருமே உற்பத்திக்கான காரணமே வந்து அவர்கள். அப்புறம் வந்து தபலோகத்தில் தான் வந்து சனத்குமார்கள். அப்புறம் பிரம்ம லோகத்துல பிரம்மா வந்து இருக்காரு. அதே கீழ் லோகத்துல என்ன பாத்தீங்க அப்படின்னா 8வதுல பாத்தீங்க அப்படின்னா அதள லோகம், அதாவது அசுரர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. விதள லோகம் அசுரர்கள், பூதங்கள், சிவபெருமான், இதெல்லாம் இவங்க எல்லாருமே 9வது இதுல வந்து லோகத்துல வந்து இருப்பாங்க. சுதள லோகம், அந்த சுதள லோகத்துல தான் மகாபலி இருப்பார். மகாபலியோட வீடு இதை வந்து பேலஸ வந்து யாரு வந்து கேட் கீப்பரா இருக்காரு அப்படின்னா பகவான் தான் வந்து கேட் கீப்பரா இருக்காரு. அடுத்தது வந்து தலாதள லோகம் அசுரர்கள், அதாவது மாயாவாதிகள் தானவர்கள் சொல்றோம் இல்லையா, அவங்க அதாவது அசுரர்கள், அவங்கதான் வந்து தலாதள லோகத்துல இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் மகாதள யோகத்துல எது இருக்கோ அப்படின்னா நாகங்கள் வந்து இருக்கக்கூடியது. ரசாதள லோகத்துல வந்து தைத்தியர்கள் வந்து இருப்பாங்க. அதே பாதாள லோகத்துல நாகங்கள், வாசுகி அந்த இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இது வந்து எக்தம் ரொம்ப கீழியா இருக்கக்கூடியது அப்படின்றது சொல்லலாம். சோ இது வந்து ஆன்மீக உலகத்தை பத்தி வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஆன்மீக உலகன்றது எப்படி இருக்கும்? ஆன்மீக உலகத்துல என்ன அப்படின்னா, அந்த ஆன்மீக உலகத்துல இன்னும் ஒரு இயல்பு வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, அது நித்தியமானது. பகவான் இருக்கிறதுனால அது வந்து நித்தியமானது. மற்றும் இந்த வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத விஷயத்திற்கு அப்பாற்பட்டதாகும். சிலதெல்லாம் வந்து சொல்ல முடியும், சிலதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. அந்த இடத்துல எது மிரக்கிள்ஸ் டூ ஹேப்பன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய இடம் தான் வந்து ஆன்மீக உலகம். இது வந்து மிக உயர்ந்தது மற்றும் ஒருபோதும் அழிக்கப்படுவது கிடையாது. இது பர்மனண்டா இருக்கக்கூடியதுதான் வந்து ஆன்மீக உலகம். இந்த உலகில் உள்ள அனைத்துமே நிர்மூலமாக்கப்படும் போது அந்த பகுதி அப்படியே இருக்கின்றது. நம்ம பூமியெல்லாம் வந்து நிர்மூலமாக்கும், அதாவது பிரளயம் வந்தாச்சு அப்படின்னா எல்லாமே அழிக்கப்பட்டு விடும். சோ அது வந்து ஆன்மீக உலகத்துல அது மாதிரி வந்து கிடையவே கிடையாது.
சோ ஆன்மீக ஒரு உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தோன்றி மறையும் என்பது என்ற ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்போது அழிவது கிடையாது அப்படின்ட்டு இங்க சொல்றாங்க. அடுத்தது இது ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, அதனாலதான் வாசிக்கிறேன். சோ பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், அக்னி தேவனின் ஆதிக்கம் யார் யார் எப்படி எப்படி இறந்து போனாங்க அப்படின்றது சொல்லலாம். இப்போ அக்னி தேவன், அதாவது சூரியன் இருக்கும்போது அந்த சூரிய ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை அப்படின்னா இதுல இருந்து அமாவாசைல இருந்து பௌர்ணமி வரைக்கும் தான் வளர்பிறை அப்படின்ட்டு சொல்றாங்க. அமாவாசை முடிஞ்சு யாராவது இறக்குறாங்க அப்படின்னா உள்ள 2 வாரங்கள், அந்த 15 நாளுக்குள்ள சூரியன் வடக்கு நோக்கி செல்லும். அதாவது உத்தராயணம் அப்படின்ட்டு சொல்றது. வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்ற அந்த பரமனை அடைகின்றனர். யாரெல்லாம் அந்த சமயத்துல இந்த உலகை விட்டு செல்கின்றார்களோ அவர்கள் பரமனை, பகவானை அடைவார்கள். அதே பாத்தீங்க அப்படின்னா புகையிலும், ராத்திரி செத்து போறவங்க புகையிலும், இரவிலும், தேய்பிறை அப்படின்னா பௌர்ணமி டு அமாவாசை, அதுதான் தேய்பிறை. தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி அப்படின்னா தட்சிணாயனம், அதுதான் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருவார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. சந்திரலோகம்ன்றது நமக்கு எல்லாரும் தெரியும், சூரிய லோகம் தான். இறப்பு ஏற்படாது, சந்திரலோகத்துல இறப்பு ஏற்படும் அப்படின்ட்டு சொல்றாரு. மீண்டும் பிறப்பெடுப்பார்கள் அப்படின்ட்டு இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதேஷு யஜ்ஞேஷு, இங்க வேதேஷு தபசு சைவ தானீசு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பக்தி தொண்டு யார் ஜாஸ்தி புரியுறாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நான் அந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கோபிகைகள் அவங்க பக்தியில அவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரியான பக்தி சாமானிய பக்தி கிடையாது. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது கிடையாது. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே அவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். இது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. வேதேஷு அப்படின்னு வேதங்களை கற்கிறது, யஜ்ஞங்கள் அப்படின்றது யாகம் பண்றது, அப்புறம் தபசு அப்படின்றது தவம் பண்ணுவது. இவங்க எல்லாமே பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பலன்கள் அவர்கள் இழப்பது கிடையவே கிடையாது அப்படின்றது சொல்றாங்க. இத கோலோகா சார்ட் நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு கூகுள்ல போயிட்டு கோலோகா சார்ட் ISKCON அப்படின்னு போட்டுட்டு கோலோகா சார்ட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது அத்தனையும் வரும். நீங்க அதை ஜூம் பண்ணி பார்க்கலாம். சோ இதுதான் ஒரு இடமும் ஒரு இது கோலோக பிருந்தாவன், பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுதான் நம்ம படிக்க போறோம். என்ன அப்படின்னா, இங்க எலக்ட்ரிசிட்டி இருக்கு, அங்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. பட் இருந்தாலும் எல்லா கிரகங்களும் வெளிச்சம் கொடுக்கறது பகவானுடைய லோகத்துக்கு அப்படின்றது சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு லோகம். எந்தெந்த கேட், இந்த மாதிரி 4 கேட் இருக்கு, எந்தெந்த கேட்டுக்கு யாராரு அதிபதி அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுதான் இதுதான் நான் சொன்னேன். கர்ப்போதய விஷ்ணு தான் படுத்துட்டு இருக்கார் பூமி இதுல, பாம்பு படுக்கையில. அவருக்கு நாபியிலேருந்து வரக்கூடியதான் பாத்தீங்க அப்படின்னா, டாப் மோஸ்ட்ல இருக்கிறவர் பிரம்மா. அந்த தண்டு, தாமரை தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டு தான் 17 லோகங்கள் அப்படின்ட்டு சோ இது நீங்க 5 பஞ்சபூதங்கள் சுத்தி இருக்கிறது பாருங்க, பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் கடைசியா இருக்கிறது மனம், புத்தி, அகங்காரம். இது எல்லாமே இருக்கு. சோ இது என்ன அப்படின்னா மகத்தத்துவம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ இது இங்க இடத்துல பகவான் வசிக்க மாட்டார். பகவான் வசிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா, பிரஜா ரிவர் தாண்டி கிருஷ்ண லோகத்துல அவர் இருக்கக்கூடிய இடம்.
இதுதான் வந்து இந்த இந்த இதெல்லாம் நீங்க வந்து பார்க்கலாம். நீங்க வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து நான் பாலாஜி பிரபுண்ட சொல்றேன், இன்கேஸ் இந்த வந்து போட முடியும் அப்படின்னா யூ கேன் உங்க போட சொல்லி சொல்லுங்க. நீங்க ஏன்னா டீட்டெயிலா இருக்குன்றது பாருங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இதான் வந்து விஞ்ஞானம் அப்படின்றது. சோ இது வந்து கிருஷ்ண லீலை. கிருஷ்ணர் என்னெல்லாம் லீலை புரிஞ்சாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இத முகுந்தமால ஸ்தோத்திரம். முகுந்தமால ஸ்தோத்திரத்துல அவர் வந்து குலசேகர ஆழ்வார் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ண துதிய பத பங்கஜம் பஞ்சாராத் மத்தியமே விசது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டா வரோதா விதௌ ஸ்மரணம் உத்தஸ்தே அப்படின்ற மரணம் ஏற்படும் சமயத்தில உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சப்போஸ் எனக்கு வந்து வயதாயிடுது அப்படின்னா எனக்கு வந்து கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை அப்படியே கபம் வந்து அப்படியே பிளம், அதாவது சளி வந்து என் நெஞ்சை அடைக்கும் போது குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. அதனால கிருஷ்ணா நான் இப்ப நன்னாதான் இருக்கேன், என்ன கூட்டின்னு போயிடு அப்படின்ட்டு ஒரு இது சொல்றாரு. அதுதான். சோ இந்த அத்தியாயத்தோட கடைசி ரிவிஷன் வந்து பார்க்கலாம். அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் கேட்கிறாரு. 8 கேள்விக்கு வந்து பகவான் வந்து பதில் வந்து சொல்றாரு. இறந்த கால இறக்கும் தருவாயில எப்படி கிருஷ்ணரை நினைக்கிறது அப்படின்னா, எப்பவுமே வந்து கிருஷ்ணரையே நீ தியானம் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா கடைசியா அவனுக்கு வந்து அவர் வந்து காட்சி அளிப்பாருன்றதும் இதுல நம்ம வந்து பாக்குறோம். யோக மிஸ்ரா பக்தியில் கிருஷ்ணரையும் எப்பாவது நினைவு கொள்றது அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து எல்லாம் எப்படி வந்து அவர் வந்து பாதுகாப்பாளர், அப்புறம் வந்து கட்டுப்பாட்டாளர், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதுதான் வந்து யோக மிஸ்ரா. அவர் வந்து அவரை பத்தியான ஞானம் வந்து தெரிஞ்சிருது அப்படின்னா அவர் எப்பவுமே வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கு. எதை பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். தூய பக்தி தோல்டு அனன்ய பக்தி எப்படி நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பர்மனன்ட் இல்லை, டெம்பரரி அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா நம்ம வந்து பக்தியை வந்து ஜாஸ்தி வந்து செலுத்துவோம். சோ பொருள் உலகம், இந்த ஜட பூமின்றது எப்படி இருக்கும், ஆன்மீக பூமின்றது எப்படி, ஆன்மீக உலகம்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கணும். இது வந்து கிருஷ்ணரை பெறணும் அப்படின்னா நம்ம வந்து தூய பக்தி, அதாவது அனன்ய பக்தியில இருக்கணும். எப்பவுமே வந்து பகவானை பத்தி பகவான் வந்து சொல்றாரு இல்லையா அர்ஜுனர் கிட்ட, நீ என்னையே நினை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா, அது மாதிரி கம்ப்ளீட்டா டோட்டல் சரண்டர் டு காட், இப்போ டோட்டல் சரண்டர் டு கிருஷ்ணா அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளால பகவானை சென்று அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் நம்ம வந்து மகாமந்திரத்தை தினமும் ஒரு மாலையாவது ஜபிக்க நான் முடிவு செய்கின்றேன். இதுதான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மந்திரம், மகா மந்திரம் எப்படி ஜபிப்பது? ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீனிவாச கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. இதுதான் வந்து பஞ்ச தத்துவ மந்திரம். அடுத்தது ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து நம்ம வந்து ஜபிச்சன் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னெல்லாம் வந்து நாம அடைய நினைக்கிறோமோ அது அத்தனையும் பகவான் வந்து பூர்த்தி பண்ணி. இதோட இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. वंशकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்